How to pronounce croissant. கொசம் அப்படின்னு ஒரு பேக்கரி ஐட்டம் ஒன்று இருக்குது. இப்படி இருக்கும், உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு அதோட பேர் தெரியவே இல்லை. நான் வந்து கொசம்னு நினச்சிருந்தேன். நிஜமாவே நான் கொசம் தான், ரசம்னு சொல்கிறோம்ல அது மாதிரி கொசம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். கொசம்னு சொன்னேன். நீ என்ன சாப்பிட்ட சித்து? கொசம் தானே அப்படின்னு. அது கொசம் கிடையாது, அதில் எம்ஏ கிடையாது, அதில் எம்ஏ கிடையாது. நான் திரும்ப எனக்கு சொல்லி பார்த்தா வரவே இல்லை. ஸ்பெல்லிங்லாம் சொன்னா அவன் ப்ரொனன்சியேஷன்லாம் சொன்னால் எனக்கு அது வரவே இல்லை. அப்புறம் ஐடியா பண்ணேன், நம்ம வந்து ரசம்னு சொல்கிறோம். ஆனால் நார்மலாக பேசும்போது ரசம் அப்படின்னு சொல்லுவோம்ல. அதனால நான் என்ன பண்ணேன், ரசம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கொசோ அப்படின்னு சொன்னேன். அவசரம் சூப்பர் கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னா. பாரு, ரசம் கொசோ இப்போ வந்துருச்சு பாரு எனக்கு. ரசம் கொசம் சொன்னா கரெக்டாக வந்துடும். யாருக்கெல்லாம் கொசம் வரலையோ ரசம் ரசம் கொசம் அவ்வளோதான். Croissant. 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 Ayo, வரவே இல்ல வா. Croissant. Croissant.